நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய மருத்துவ குறிப்பில் ஒரு மூலிகையினுடைய ஒரு மருத்துவ குணத்தை தான் பார்க்க போகிறோம். அந்த மூலிகையினுடைய சிறப்பு மருத்துவத்தை நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், அதே மாதிரி அந்த மூலிகையினால் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான நன்மைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இயற்கையான முறையில் நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த தாவரங்களை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த தேவையற்ற உபாதைகள், அதே மாதிரி நம்ம உடம்பில் ஏற்படக்கூடிய அந்த ஜலதோஷம், தலைவலி பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய அந்த பயனுள்ள தகவலை நீங்களும் கேளுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி ஓமவல்லியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதனுடைய இன்னொரு பேர் கற்பூரவல்லின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த செடினால் நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் ஏற்படுது. அதே மாதிரி நமக்கு தலைவலி, ஜலதோஷம், மூக்கடைப்பு, அதே மாதிரி நாள்பட்ட இருமல், இது எல்லாத்துக்குமே ஓமவல்லி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. ஸோ இதை எப்படி பயன்படுத்தலாம், இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதை பற்றி நம்ம பார்த்துடலாம். இது ஒரு சிறப்பான செடி. அதாவது நம்ம வீட்டு தோட்டங்களில் இல்லைனா மாடி தோட்டங்களில் நம்ம எளிதில் வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இது. ஸோ இதனுடைய காம்புகளை கிள்ளி நம்ம இதை ஒரு பாதியாக கிள்ளி நம்ம ஒரு தொட்டிலையோ அல்லது நம்ம வீட்டு தோட்டங்கள்லேயோ வச்சா போதும், இது வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இது நாள்பட்ட சளி பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது, அதாவது நம்ம சின்ன குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் இதனால் நிறைய குணங்கள், அதாவது மருத்துவ குணங்கள் நிறையவே இருக்குது. ஸோ இதனுடைய 4லேருந்து 5 இலைகளை மட்டும் பறித்து இதனுடைய சாறுகளை பிழிஞ்சுக்கலாம். இந்த சாறுகளை பிழிந்து நம்ம குழந்தைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி பெரியவங்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருந்தால் ஒரு சின்ன சங்கு, அதாவது குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய சங்கில் ஒரு சங்களவு, அதாவது பாலாடைன்னு சொல்லக்கூடியதில் ஒரு பாலாடை அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கம்பி, அதாவது நம்ம வீட்டில் இருக்க ஒரு கருது கம்பி, அதாவது இரும்பு கம்பியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம வச்சிடணும். அந்த எடுத்து வச்சுருக்க கஷாயத்தில் வச்சுட்டு அப்படியே குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது ரெகுலராக நீங்கள் ஒரு 3 நாள் கொடுத்தா போதும். நாள்பட்ட நெஞ்சு சளி, ஜலதோஷம், இருமல், இது எல்லாத்துக்குமான தீர்வு இந்த ஓமவல்லியில் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை ரெகுலராக நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னா, இதை ஒரு 3 நாள் மட்டும் கொடுத்தாலே போதும். பெரியவங்களாக இருக்கட்டும் அல்லது சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும், இது ஒரு 3 நாள் கொடுத்தாலே போதும். அதாவது சின்ன குழந்தைகள்னால் ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைகளுக்கு. இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக கொடுக்கறதுனால நாள்பட்ட ஜலதோஷம், இருமல் பிரச்சனை சுத்தமாகவே ஸ்டாப் பண்ணிடும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மருத்துவத்தை பற்றி நம்ம இன்னும் நிறையவே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த வீடியோக்களையும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான டிப்ஸில் பார்க்கலாம். நன்றி.